எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவாரி ஆனந்துங்க. இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா ஈன்னா 4 அணித்துங்க. பல் சேர்ந்துருச்சுங்க. நல்ல மடிகாம்பு ஒரிசலுங்க. இந்த மாடு எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு 17-18 லிட்டர் 2 நேரம் சேர்த்து கறக்குங்க ஒரு நாளைக்கு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. இந்த மாடு சென மாடுங்க. இன்னும் ஈன்றக்கு எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் 10 நாள் பிடிக்குங்க. நல்ல பெருவெட்டெல்லாம் கிடையாதுங்க. மீடியம் சைஸான மாடு தானுங்க. நல்ல கோலங்குறியான மாடுங்க. நல்ல மடிகாம்பு ஒரிசல். இந்த மாடு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுத்துங்க.